ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு எத்தனாவது அத்தியாயம் பார்க்க போறோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 12. சூப்பர். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषादेशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा to everyone. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. ஓகே. மாதாஜி, மகேஸ்வரி மாதாஜிக்கெல்லாம் ஒரு மெசேஜ் போடுங்க. அப்புறம் இந்த Okay. சாய் தர்ஷன் பிரபு, கார்த்தி பிரபுவோட நம்பர் கேசவ் பிரபு சாட்ல போட்டு விடுங்க. கேசவ் பிரபு நீங்க அவங்க 2 பேருக்கு கால் பண்ணுங்க பிரபு. Yes, மாதாஜி பண்ணுவாங்க. நீங்க கொஞ்சம் கால் பண்ணி உங்களை கிளாஸுக்கு ஜாயின் ஆக சொல்லுங்க மத் பிரபு. கார்த்தி Okay. பிரபு, சாய் பிரபு, ரெகுலர் டிவோட்டிஸ் யார் வராங்களோ உங்களுக்கு மாதாஜி ஷேர் பண்றீங்களா? அவருக்கு நம்பரு நம்ம சாட்ல போட்டு விடுங்க Yes, ma'am. மாதாஜி. Yes, தேங்க்யூ ma'am. மாதாஜி. Yes, ma'am. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். Hare Krishna. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதனோட தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பக்தி யோகம் இல்லைங்களா? பக்தி சேவை. நமக்கு தெரியும் பகவத்கீதையில வந்து மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அது வந்து முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகத்தை பற்றி சொல்றாங்க. ரெண்டாவது இருக்கக்கூடிய 7 to
12 வரை பார்த்தீங்கன்னா பக்தி யோகத்தை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கர்ம யோகத்தை சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்தி யோகம் வந்து ரொம்ப சிறப்பானது. ஓகே. ஸோ யோகான்ற வார்த்தை நமக்கு தெரியும் என்ன பொருள். கடவுளையும் ஒரு ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் இணைக்கிறது தான் வந்து யோகம் இல்லைங்களா. ஸோ யோகத்தில் கர்ம யோகா, அஷ்டாங்க யோகா, ஞான யோகா, தியான யோகா, ஹத யோகான்னு சொல்லிட்டு பல யோகங்கள் இருக்குது. பட் இருந்தாலும் அதில் சிறந்தது வந்து பக்தி யோகா. அது வந்து பார்த்திங்கன்னா கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறந்தது, அப்புறம் ஈஸியானது, நன்மை அளிக்கக்கூடியது. ஓகேங்களா. ஸோ அது எல்லாரும் பண்ணலாம். எந்த ஒரு மதம், இனம், பேதம், பாலினம் எதுவுமே இல்லை. அதுக்கு ஒரு நியமமும் இல்லை. யார் வேணும்னாலும் எப்போ வேணாலும் எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். சரிங்களா. இந்த சங்கீர்த்தனத்தை வந்து சைத்தன்ய மகாபிரபு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து துவக்கி வச்சுட்டு போயிருக்கார் இல்லைங்களா. ஸோ அந்த பக்தி மார்க்கத்தை எடுத்துட்டு நம்மளும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறணும். ஓகேங்களா. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்னு யாராவது சொல்ல முடியுமா? பிரபுஜிஸ், மாதாஜிஸ், நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? என்ன தரிசனம் எடுத்துக்கிட்டோம்? விஸ்வரூப தரிசனம் எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா. அந்த அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம கிளாஸுக்குள்ளே போகலாம். ஓகே. ஸோ நேற்று வந்து மொத்தம் 11வது அத்தியாயத்தில் 55 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அதாவது அர்ஜுனன் வந்து இந்த போன 10வது அத்தியாயத்தில் அவருடைய வைபவங்கள்லாம் காமிச்சார் இல்லையா. அதெல்லாம் காமிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்கள் சொன்னதெல்லாம் காமிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவருக்கு விருப்பப்பட்ட ரூபத்தை வந்து காமிக்கிறார். அதாவது பூமியிலிருந்து ஆகாயம் வரையும் ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் ஆகுறார் இல்லைங்களா. எக்ஸ்பேண்ட் ஆகி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல தலைகள் இருக்குது, பல கண்கள், பல வாய்கள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாயிலிருந்து நெருப்பு வருது. அப்புறம் பல்கள் எல்லாம் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்குது. அந்த கூர்மையான பல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதிரி படைகள் இருக்கவங்க எல்லாரும் போகிறாங்க. கர்ணன், துரோணா எல்லாரும் போயிட்டுருக்காங்க. இவங்களோட சார்பில் இருக்கக்கூடிய வீரர்களும் போறாங்கன்றத வந்து அர்ஜுனனே பார்த்தார் இல்லையா. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல பல விதமான ஆபரணங்கள், அப்புறம் மாலைகள் அணிஞ்சிட்டு இருந்தாரு. பல வகையான கைகள் இருந்துச்சு. அந்த கைகளை பல வகையான ஆயுதங்களை ஏந்தி இருந்தாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திசைகளிலும் வந்து அவரு எக்ஸ்டெண்ட் ஆயிருந்தார் இல்லையா. எல்லா திக்குலையும் இருந்தாரு. அப்புறம் வந்து அவருக்குள்ள எல்லாமே அடங்கி இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஃபார்ம். இது வந்து விராட் ரூபம்னு சொல்லுவாங்க. ஓகேவோ. இத யார் ஒருத்தனால கடவுளை வந்து உருவத்துல புரிஞ்சுக்க முடியலையோ, ஷாமசுந்தர வடிவத்துல புரிஞ்சுக்க முடியலையோ அவங்களுக்கோசம் இதை காமிச்சது. இதெல்லாம் ஏன் அர்ஜுனன் கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நாளைக்கு நம்மெல்லாம் வந்து பொலியான குருவை பார்த்து நம்ம ஏமாறக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்கோசம் வந்து அவர் கேட்குறார். ஓகேங்களா. அந்த வடிவத்தை இப்போ வந்து நான் நாளைக்கு குருன்னு சொன்னேன், யார் வந்து சொன்னாலும் எங்க உங்களுடைய நிஜமான இந்த யூனிவர்சல் ஃபார்ம் காமிங்கன்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரால முடியாது. அப்போ அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் அவங்க வந்து ஃபேக்கா உண்மையான அப்படின்னு சொல்லிட்டு. வேதங்களை குருன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களை பின்பற்றணும், வேதங்களை ஆச்சாரியர்கள் என்ன சொன்னாங்களோ அதை செய்யணும். அவர் தான் வந்து உண்மையான குரு. ஓகேங்களா. ஸோ அதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்த உடனே இதில் வந்து எதிரி படைகள் அழிகிறது வந்து பார்த்தோம். அவர் காலமாக இருக்கிறாரு, நித்திய காலமாக கிருஷ்ணர் தான் இருக்கிறாருன்றதை பார்த்தோம். அப்புறம் வந்து எதிரிகளை வந்து அழிக்கிறதுக்கு வரவே உங்களை காப்பாற்றுவேன்னு சொன்னார். நீ வந்து என்ன சொல்ற, நிமித்த மாத்திர சவ்ய சாட்சி. அவருடைய கையில் நம்ம ஒரு கருவியாக இருக்கணும். அவருடைய பிளான்ஸ்க்கு நம்ம வந்து உடனிறங்கி போகணும். ஓகேங்களா. எப்படி ஒரு அப்பா அம்மா வந்து தம் பசங்களை வந்து இப்படி படிப்பா அப்படி படிப்பான்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ அவங்க அப்பாவும் பசங்களும் வந்து இணைஞ்சு ஒரே பேரல் லைன்ல போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி வரும். அது மாதிரி நம்மளும் கடவுளுடைய பிளான்ல நம்ம நம்ம லைஃப்பை லீட் பண்ணோம், நம்ம வாழ்க்கையை வந்து வாழ்ந்தோம்னா நமக்கு வந்து வெற்றி. ஓகே.
ஸோ இது பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இதெல்லாம் பார்த்துட்டு அர்ஜுனன் வந்து பயந்துடுறார் இல்லையா? அப்போ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஃபர்ஸ்ட் குழப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா மனத்தெளிவு இல்லாததுனால ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் குழம்பினாரு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு பயம் குழப்பம் எல்லாம் வருது, பயபக்தி வருது. அதுக்கப்புறம் வந்து மயிர் குயிர்ச்சி எல்லாம் எரியுது. அப்புறம் வந்து இரு கரம் கூப்பி மறுபடியும் மறுபடியும் தாழ்மையா வணங்குறார். உங்களுடைய 4 கை ரூபத்தை காமிங்கன்னு சொல்றாரு. அதாவது சங்கு சக்கரம் கதை பத்மம் இயங்கி இருக்கிற வடிவத்தை வந்து பார்க்குறாரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாமசுந்தர் ஃபார்ம் இல்லைங்களா? அதாவது நீலமேக வண்ணத்தில் இருக்காரு, கையில் புல்லாங்குழல் வச்சிருக்காரு, தலையில் வந்து மயில் பீலி வச்சிருக்காரு. ஸோ இந்த ஷாமசுந்தர் ஃபார்மத்தை தேவர்கள் கூட பார்க்கறதுக்கோசம் காத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அர்ஜுனனுக்கு காமிச்சார் இல்லையா? ஸோ அர்ஜுனனுக்கு ஏன் இதெல்லாம் செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கையில் வந்து எண்ணெய் இல்லை, பொறாமை இல்லை இல்லையா? அதனால இதெல்லாம் அவர் செஞ்சாரு. ஸோ கிருஷ்ணருக்கு வந்து தூய பக்தி சேவை செய்யணும், அன்அலாய்டு கலங்கமற்ற பக்தி தொண்டு பண்ணணும் நம்ம கடவுளுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம நேற்று தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தெளிவு கிடைச்சிருச்சு 11 அத்தியாயத்தில். நம்ம இன்னும் எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12வது அத்தியாயம், ரொம்ப சின்ன அத்தியாயம், 20 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3ஆ பிரிச்சிருக்காங்க. பக்தி தொண்டே தலை சிறந்தது. ஓகேவா? அது வந்து ஃபஸ்ட்டு முதல் 7 ஸ்லோகங்களில் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே பக்தின்னு உருவ வழிபாடு இருக்குது, அருவ வழிபாடு இருக்குது. ஓகேங்களா? மையா வேஷ மனோ ஏமாம். அதுக்கு அடுத்தது பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். அது வந்து 8லேருந்து 12 ஸ்லோகங்கள்ல சொல்கிறாங்க. அதாவது எப்படி வந்து ஏணிப்படி என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் பக்தி பண்ணலாம் கடவுளுக்கு. மையேவ ந மையேவ மன ஆதத்ஸ்வ மயி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 7 ஸ்லோகத்தில் வந்து 8 ஸ்லோகத்தில் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள். எப்படி வந்து கிருஷ்ணருக்கு வந்து நம்ம அன்பா அவருக்கு அன்பா சேவை செய்ய முடியும். சம சத்ரோ ச மித்ரே மித்ரே ச சத தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நம்பர் ஷேர் பண்ணியிருந்தீங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பாலமுருகன் பிரபு ஃபர்ஸ்ட் ஒரு 3 ஸ்லோகம் நீங்க படிங்க. பாலமுருகன் பிரபு. Okay. மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் வரக்கூடிய 3 ஸ்லோகங்கள் நீங்க படிங்க. அதுக்கு அடுத்தது சனிதா மாதாஜி படிங்க. படிங்க பிரபு. ஸ்லோகம் 12:1. அர்ஜுன உவாச ஏவம் தத யுக்தாய பக்தாஸ்தவாம் பர்யூபாஷத ஏஷா பஷாரம் அவ்விக்தம் தேஷாம் கே யோக வித்தமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறாரு. இந்த அத்தியாயம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தான் ஃபர்ஸ்ட் பேசுறாரு இல்லையா? அவர் மறுபடியும் என்னடா கேள்வி கேட்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? யாருப்பா ரொம்ப ரொம்ப பக்குவமானவர்கள் அப்படின்னு கேட்கிறார். எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுவார்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுவார்களா? 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஒன்று செலக்ட் பண்ணணும். ஓகேவா? என்னது பக்தி தொண்டுல செஞ்சுட்டு இருக்காங்களா? பக்தி தொண்டு பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? அவங்க அர்ச்சா விக்கிரக வழிபாடு பண்ணுவோம். கடவுளுக்கு ஒரு உருவம் இருக்கு, அந்த உருவத்தை வழிபடுறதுதான் வந்து பக்தி தொண்டு இல்லைங்களா? அதே வந்து கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜோதி ரூபத்தில் வந்து கடவுளை வந்து வழிபடுவாங்க இல்லையா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அருவ பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த 2 வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சிச்சிங்களா எல்லாருக்கும்? சுனந்தா மாதாஜி நீங்க நம்பர் ஷேர் பண்ணீங்களா? கேசவ பிரபு கால் பண்ணீங்களா? நான் பேசுறது கேக்குதுங்களா? எஸ் மாதாஜி, 2 பேரும் எடுக்கலாம் மாதாஜி. டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க, இன்னொரு ட்ரை பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. அந்த ரெஸ்பான்ஸ் சாட்ல போட்டு விடுங்க பார்க்கலாம். ஓகே. ஸோ இந்த 2 சென்டென்ஸோட மீனிங் புரிஞ்சுச்சுங்களா? பக்தி பண்றவங்க வந்து உருவ வழிபாடு பண்றாங்க, அருவ வழிபாடு பண்றவங்க வந்து கடவுளுக்கு வந்து ரூபம் இல்லை, ஒளி வடிவத்தில் இருக்கிறது தான் கடவுள். அந்த ஒளியில வந்து தானும் போயிட்டு கலக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து அருவவாதிகள், அருவ பிரம்மனை வழிபடுகிறார்கள். இந்த பாயிண்ட் கிளியரா? ஹரே கிருஷ்ணா.
माता की लक्ष्मी जी। clear ஆயி மாதாஜி. ஆ ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க பிரபு. பலமும் 12 श्री भगवान उवाच मय्य वेश्य मनो ये यमां नित्य युक्ता उपासते श्रद्धाय परोयो वेदास देवे युक्ता ममदा। हरे ஹரே கிருஷ்ணா. ஏன் இதுல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து இப்போ அர்ஜுனன் கேள்வி கேட்டார். இப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றார். என்ன சொல்றாரு? மையா வேஷ மனோயேமா நித்திய யுக்தா உபாசதே. ம், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி நித்திய திவ்யமான நம்பிக்கையோடு ஸ்ரத்தையா பரையோ பேதாஸ் தேமே உத்த உத்ததமா மதா. அப்படி இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமான நம்பிக்கையோடு மனதை தனிப்பட்ட உருவத்துல மேல அவர் மேல நம்பிக்கையோடு, அது என்ன நம்பிக்கை? திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் என் வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்கள். ஓகேங்களா? அவர் அர்ஜுனனோட கேள்வி என்ன? யாருப்பா பக்குவமானவர்கள்? உருவத்தை வழிபடுற பக்தர்களா இல்ல அருவத்தை வழிபடக்கூடிய அருவவாதிகளான்னு கேட்டா இப்ப என்ன சொன்னாரு? உருவத்தை வழிபடக்கூடிய பக்தர்கள் தான் வந்து பக்குவமானவர்கள். சோ அவங்க எப்படியாப்பட்ட பக்தியை பண்றாங்க? ஆஹ் கலங்கமற்ற பக்தி பண்றாங்க. என்ன மாதிரி நம்பிக்கை வச்சிருக்காங்க? திவ்யமான நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆஹ் எப்போதும் அவருடைய மனசு கடவுள் மேல மனசை செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்? பக்தர்களுக்கும் அருவவாதிகளுக்கும் என்னதான் வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, நமக்கு ஒரு பாயிண்ட் தெரியும். ஃபர்ஸ்ட் பக்தர்கள்னா வந்து விக்கிரகத்தை வழிபடுறவங்க. அருவவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா அருவத் மீன், அதாவது கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஜோதி வடிவத்துல இருக்கும், பிரகாசமா இருக்கும். ஓகேங்களா? அந்த பிரகாசத்தை வந்து நம்ம பிரம்ம ஜோதின்னு சொல்லுவோம், பிரம்ம ஃபுல் ஜென்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுல வந்து இரண்டரை கலக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வந்து யாரு? இந்த அருவவாதிகள். ஓகேவா? சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய நலம் விரும்பியாவும் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பக்தர்களும் என்ன பண்றாங்க? தன்னுடைய புலன்களை வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்துறாங்க. ஓகேங்களா? கடவுளுடைய சேவையை ஈடுபடுத்துறாங்க. இவங்களும் எல்லா ஜீவராசிகளுடைய நலம் விரும்பி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழி இருக்கு இல்லையா, இங்க அருவவாதிகள் இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய புலன்களை அடக்கி எல்லா சாதனைகளை செய்யணும்னா அந்த வழி வந்து கஷ்டமானது. ஓகேவா? அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையானது. நமக்கு எதுவுமே கஷ்டமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்தே நாமஸ்மரணம் பண்ணலாம். எளிமையானது. அது வந்து இயல்பா இருக்குது. ஏன்னா கடவுளுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தம் இருக்கு. ஏன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா யாரு? பரமாத்மா. அவர்கிட்ட இருந்து திரும்பி பிரிந்து வந்த நம்ம அங்கத்துணுக்கு தான். ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. அங்கத்துணுக்கு. அதனால அவர் மேல நமக்கு அன்பு செலுத்துறது வந்து இயல்பு. ஓகே, எப்படி ஒரு பசங்க மேல வந்து அப்பா அம்மா வந்து அன்பா இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி. ஓகே, சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அருவவாதத்துல வந்து கடவுளுக்கும் ஆம், அந்த ஜீவாத்மா பக்தனுக்கும் வந்து நேரடியா எந்த சம்பந்தமும் இருக்கிறது இல்லை. ஏன்னா அவர் என்ன பண்றாரு? கடவுளுடைய அவுட்டர் சைடு. ஓகே, கடவுளை வந்து நம்ம மூன்று நிலையில புரிஞ்சுக்கணும். அப்போ அதாவது பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான். ஓகேவா? இது ஹையஸ்ட் வந்து டாப் மோஸ்ட் எதுன்னா பகவான். இந்த பகவானுடைய சபார்டினேட் ஃபார்ம் தான் வந்து இந்த அருவம் இல்லையா? இன்டைரக்டா அவன் போறான். கடவுள் வந்து நேரடியா சம்மந்தம் இல்லை. ஆனா இந்த உருவ வழிபாடுல இந்த பிக்சர்ல பாருங்க, பக்தி பண்ணா எப்படி பார்க்கலாம்? கடவுளை நேருக்கு நேரா பார்க்கலாம் இல்லையா? கடவுளை வந்து நேருக்கு நேரா பார்க்கலாம் தூய பக்தி பண்றவங்களுக்கு. ஓகே, சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அருவத்துல அவன் தான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணணும். பட் இந்த பக்தி பண்ணும்போது இந்த பக்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடி எடுத்து வச்சா கடவுள் என்ன பண்றாரு? பல அடிகளை எடுத்து வைக்கிறாரு. ஓகேங்களா? சோ இங்க வந்து முழுமையான புரிதல் இருக்கும் பக்தர்களுக்கு. அதாவது கடவுளை வந்து நம்ம என்ன சொல்றோம்? சச்சித் ஆனந்தம் சொல்றோம். அதாவது முழுமை எட்டர்னல், அவர் வந்து நித்தியமானவர், ஞானமயமானவர், சந்தோஷமயமானவர். இந்த மூன்று விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடவுள் வந்து சச்சித் ஆனந்த ரூபம். அது வந்து நம்ம எல்லாரும் இப்போ வந்து ஒரு கெட் டுகெதர் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டுறோம். சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கி வெட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பீஸ் கொடுக்குறோம். எல்லாருக்கும் என்னென்ன ஃப்ளேவர் கிடைக்கும்? யாராவது சொல்லுங்க. யாருக்கு ஸ்ட்ராபெரி கிடைக்கும்? யாருக்கு பட்டர்ஸ்காட்ச் கிடைக்கும்? யாருக்கு சாக்லேட் ஃப்ளேவர் கிடைக்கும்? நான் பேசுறது புரியுதா?
புரியுது மாதாஜி. பதில் சொல்லுங்க. எல்லாருக்கும் விதவிதமா கிடைக்கும். மாதாஜி வாங்கிட்டு வந்து இருக்கிறது வந்து சாக்லேட் கேக்கு. அதை கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறேன். என்ன கிடைக்கும் எல்லாருக்கும்? சத்யா மாதாஜி சாக்லேட் சாக்லேட் ஃபிளேவர் கேக்கு. மாதாஜி. ஹரி சாக்லேட் போல், ஃபிளேவர். சூப்பர் பிரபு. ஏன்னா வாங்கிட்டு வந்ததே என்னது? சாக்லேட் ஃப்ளேவர் தான். கட் பண்ணா எல்லாருக்கும் அதே பீஸ் தான் போய் கிடைக்கும். அது மாதிரி இது எதுக்கு சொல்றேன்னா, கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்த ரூபம் இல்லையா? அது மாதிரி அவர்கிட்ட வந்த பிரிந்த ஜீவாத்மாக்கள், ஓகேங்களா? இந்த ஜீவாத்மா நம்மெல்லாம் இருக்கோம் இல்லைங்களா? நம்மளும் அவர்கிட்ட இருந்து தான் வந்தோம். அவருடைய குவாலிட்டி என்ன? சச்சிதானந்தம். அதுவும் அந்த தன்மை நமக்கும் இருக்கும், பட் குறைஞ்ச அளவுல இருக்கு. அதை வந்து ஃபுல் ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்ம பக்தி பண்ணணும். நம்ம அந்த பியோர் ஸ்டேஜுக்கு போகணும். நம்மளை வந்து தூய்மைப்படுத்திக்கணும். இப்போ வந்து நம்ம கீழே நிறைய அனர்த்தங்கள் இருக்கு இல்லையா? அந்த ஸ்டேஜுக்கு போனால் அது இன்னும் ஃபுல்லாக உணர்ந்துக்க முடியும். இந்த பாயிண்ட் கிளாரிட்டி ஆச்சு எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. எஸ் நோ எஸ் மாதாஜி. பிரபுஜிஸ் மாதாஜிஸ்? எஸ் மாதாஜி. புரியலன்னா இன்னொரு முறை சொல்றேன். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா சச்சிதானந்த ரூபம். அவர்கிட்ட இருந்த ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு விஷயத்தை எடுத்துக்கலாம். என்ன சொல்லுவாங்க? தாயை போலதான் பிள்ளை, நூலை போலதான் சேலை. இந்த பழமொழி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம கடவுள்கிட்ட இருந்து, பரமாத்மா கிட்ட இருந்து வந்த ஆத்மா, ஓகேங்களா? நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா 3 விஷயமா புரிஞ்சுக்கணும். அதாவது என்ன சொல்றோம்? ஸ்தூல உடம்பு, கிராஸ் பாடி, பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்குள்ள வந்து சூட்சும உடம்பு இருக்கு, பார்க்க முடியாது, உணர முடியும். மனம், புத்தி, அகங்காரம். அதுக்குள்ள இருதயம், இருதயத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா, பரமாத்மா. இந்த ஆத்மா எங்கிருந்து வந்துச்சு? நம்ம உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, அதனால தான் நம்ம எல்லாருக்கும் உணர்வு இருக்கு, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த ஆத்மா யார்கிட்ட இருந்துச்சுன்னா பரமாத்மா கிட்ட இருந்து வந்துச்சு. பரமாத்மாவை எப்படியாப்பட்டவர்னா சச்சிதானந்த ரூபம். அவர்கிட்ட இருந்து வந்த குட்டி இந்த ஜீவாத்மாக்கும் அந்த குணங்கள் இருக்கு. ஓகேங்களா? இப்ப புரிஞ்சுச்சா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, புரிஞ்சிச்சு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆ ஆ பாலமுருகன் பிரபு இதை படிங்க. ये ये तत्पश्यदम् अनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते तद्वद्र हम अचिन्त्यं स गूढसदं सदम् असलं ध्रुवं षण्येषं येन्द्रियग्रामं सर्वत्र शमबन्त्य ते प्राणुवन्ति माम् एव सर्वभूतहृदयराध. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அப்படியே அதை பொருள் படிங்க பிரபு. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனினருக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சம நோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு? தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டதும் இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மை. இதெல்லாம் எதனோட பண்புகள் சொல்றாங்க? அருவத்துடைய தன்மையை பத்தி சொல்றாங்க. ஓகேவா? அது வந்து நம்மளுடைய புலன்களுக்கு அப்பாற்பட்டது இல்லையா? அந்த அவ்வளோ அளவுக்கு சீக்கிரமா நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை, இப்ப நம்ம சொன்னோம் இல்லைங்களா, பக்தர்களுக்கு அருவவாதிகள் இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். இந்த அருவவாதிகள் தன்னுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் எல்லாரையும் சமநோக்கோட பார்ப்பாங்க, பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு. இதே மாதிரிதான் பக்தர்களும் இருப்பாங்க. எல்லார்கிட்டயும் நல்லா பழகுவாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நலம் விரும்பியா இருப்பாங்க. இறுதியில் வந்து என்ன அடைகிறார்? ஆனா இந்த பாதை வந்து இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கடினமான பாதை. ஏன்னா அவனுக்கு அது தோற்றம் அளிக்காதது. நம்மளால வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னாவே நமக்கு நிறைய டிவியேஷன் இருக்கும். அவனோட தன்னுடைய மனசுல யூகிச்சு யூகிச்சு கற்பனை பண்ணி பண்ணி அதன் மேல வந்து தியானம் பண்ணணும். ஓகேவா? சோ அப்ப என்ன ஆகுது? புலனுக்கு அப்பாற்பட்டதா இருக்குது. அதே கடவுள் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிம்பிளா நம்ம இப்போ வந்து ஒரு டம்ளர் பால் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அது கண்ணால என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும்.
ஓகேவா? காதால என்ன பண்ண முடியும் அந்த பாலை வச்சுட்டு? பாலுடைய தன்மையை பத்தி ஒருத்தர் சொல்லலாம். அது வெள்ளையா இருக்குப்பா, தண்ணி மாதிரி இருக்குப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மூக்காண்ட எடுத்துட்டு வந்து வச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம்? பாலுடைய ஃப்ளேவர் தெரியும் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து இந்த புலன்களால ஒவ்வொரு தன்மைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே எடுத்துட்டு வந்து குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது எல்லா செயலும் வந்து அங்க முடியுதா? பால் குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது சூடான பாலாக இருந்தால் சூடு பால், அப்புறம் வந்து சில்லுன்னு இருக்கிற பாலாக இருந்தால் சில் பால், கோல்டு மில்க்குன்னு சொல்லுவோம். இல்லை ஏதாவது ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த நமக்கு சாக்லேட் ஃப்ளேவரோ ஸ்ட்ராபெரி மில்க் ஏதோ ஒன்று பூஸ்ட் அது தெரியும் நமக்கு இல்லையா? அப்புறம் வந்து தண்ணியாக இருக்குது, அந்த தன்மையும் தெரியும் நமக்கு இல்லையா? நம்ம சுவை எல்லாத்தையும் உணரும். அது மாதிரி தான் பக்தி தொண்டு பண்ணுறது வந்து ஈஸியானது. பட் இந்த அருவ வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமானது. ஓகேங்களா? அப்புறம் வந்து கடவுள் வந்து இதை வந்து இது கஷ்டம்ப்பா இதை பண்ணாதீங்கன்னு அவரே சொல்றார் நமக்கு. ஓகேவா? அவரே சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால இந்த வழியை விட நீ ஈஸியான வழி வந்து பக்தி, அதை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இவன் எல்லாம் பண்ணிட்டு வந்தா கூட கஷ்டம். ஆனா பட் அவன் வந்து நல்லவன். ஏன்னா எல்லார்கிட்டயும் வந்து நல்லா பழகுறான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் வந்து அருவவாதி கூட. ஓகேங்களா? சனிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माता जी। क्लोशो अधिकरत्र अधिकतरतेषाम् अव्यक्ताशक्त देश सेदासाम् अव्यक्ता हि कदिर्दुःखं देहत् प्रभाव्यते। हरे हरे कृष्ण माता। எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். இது சொல்றது புரியுதுங்களா? யார் வந்து அந்த அருவத்தை மேல வந்து மெடிடேட் பண்றாங்களோ அது வந்து எப்படியாப்பட்டது? ரொம்ப கஷ்டமானது. அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானது. ஸோ இதை வந்து மெடிடேட் பண்ணி யோகிச்சு போய் அந்த உருவத்துல இருந்து மெர்ஜ் ஆகணுன்றது வந்து கஷ்டம். சரி, அவன் அப்படி பண்றான்னா கூட யாரோ ஒருத்தங்க தான் வந்து இதுல வந்து வெற்றி அடைவாங்க. பல பேர் வந்து வீழ்ச்சி அடைவாங்க. சரி, அப்படி ஆனாலும் வந்து அவன் அல்டிமேட் கோலை வந்து அடைஞ்சிட்டான்னா இல்லை. அதுக்கு பிறகு அவன் என்ன பண்ணணும்? பக்தி பண்ணி கடவுளுடைய பகவானை வந்து தரிசனம் எடுத்துக்கணும். அப்பதான் வந்து உண்மையான முக்தி கிடைக்கும். இங்க அந்த மெர்ஜா இருந்தா கூட வச்சுக்கோங்களேன், அந்த ஜோதி பிரகாசத்துல வந்து அவன் இரண்டரை கலந்திருந்தா கூட அவன் விழக்கூடிய சான்சஸ் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிழலாமல் என் மீது பக்தி செலுத்தி என் பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். ஓகேவா? ஏது ஏது சர்வாணி கர்மாணி. ஓகே, மயி சந்நியஸ்ய மத்பரா. அதாவது என்ன சொல்றாங்க? யாரெல்லாம் வந்து எல்லா செயல்களையும் செஞ்சுட்டு இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்காக துறந்து எல்லாத்தையும் பற்றுதல் எல்லாத்தையும், இங்க துரத்தல்னா என்னது? பற்றுதல். வீட்டை விட்டுட்டு வெளியே கிளம்பி போன்னு சொல்லல கிருஷ்ணர். உன்னுடைய பற்றுதல், செயல் மேல இருக்கக்கூடிய பற்றுதல், செயல்களினால வரக்கூடிய பலன் மேல இருக்க பற்றுதலை திறந்துட்டு நீ என்ன பண்ணு? பிறழாமல் பக்தி செலுத்தி அனன்யேனைவ யோகேன மாம் தியாயந்த உபாசத்தே. அனன்யேன நித்திய பக்தியை நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். யார் என்னுடைய பக்தி, என் மேல பக்தி செலுத்திட்டு என்னோட பக்தி தொண்டில இருந்துட்டு இருக்காங்களோ, எப்படி? தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்தி சம்சார சாகர சாகராத் பவாமி ந சிராத் பார்த்த. ஸோ அவனை வந்து நான் என்ன பண்றேன்? இந்த பிக்சர்ல பாருங்க, சம்சார சாகர என்ற கடல்ல இருந்து அவனை காப்பாத்துறேன். பவாமி ந சிராத் பார்த்த மையாவேஷி த சேதசாம். ஓகேவா? அவன் வந்து என்ன பண்ற? பிறப்பு இறப்பு என்ற கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி தொண்டு வந்து சிறந்தது. நம்மளாம் வந்து யாரையாவது இதுவரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? கடல்ல வந்து நீந்தி கிராஸ் பண்ண மாதிரி
இல்லை இல்லையா? ஸோ இங்க வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த சிக்கலான வழி தான் வந்து அருவவாதி. எளிமையான வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி பண்ணுறது. ஓகே, ஸோ இதை வந்து சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம இப்போ எதை தேர்ந்தெடுக்கணும்னா பக்தி தான் தேர்ந்தெடுக்கணும். ஓகே, பக்தி தேர்ந்தெடுத்த என்ன பலன் இந்த ஸ்லோகத்தில் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அந்த பக்தியை வந்து எப்படி பண்ணலான்றத வரப்போகிற ஸ்லோகத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பக்தி தொண்டு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவவிதத்தில் பண்ணலாம். அதாவது ஸ்ரவணம் கேட்கறது, கீர்த்தனம் புகழை வந்து பாடுறது. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே யாராவது பண்ணியிருக்காங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸ்ரவணம் யார் பண்ணியிருக்காங்க, யார் கேட்டாங்க பாகவதம்? பரிஷித் மகாராஜா. கீர்த்தனம் யார் இதை வந்து சொன்னது? சுகதேவ் கோசாமி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு ஸ்மரணம், எப்பவுமே கிருஷ்ணரை வந்து பகவானை நினைச்சிட்டே இருக்கிறது யார் பண்ணாங்க? பிரகலாத மகாராஜா. பாத சேவனம், கடவுளுக்கு வந்து நித்தியமா பாத சேவனம் யார் பண்ணிட்டு இருக்குது? பக்தி தேவி, துளசி, லக்ஷ்மி தேவி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனம், அதாவது விக்கிரக வழிபாடு, அது வந்து யாரு பண்ணாங்க? பிருத்து மகாராஜா. வந்தனம், அதாவது கடவுளுக்கு எப்பவுமே வந்து பிரார்த்தனை செலுத்துறது, அது வந்து அக்ரூரர் பண்ணார். ஓகேங்களா? ஸோ தாசியம், நமக்கு எல்லாம் தெரியும், கடவுளுக்கு வந்து தொண்டு பண்ணது யாரு? ஹனுமன். சக்கியம், யார் ஃப்ரெண்டா இருந்தது? அர்ஜுனன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதம், எல்லாத்தையும் வந்து கடவுளுக்கோசம் வந்து அர்ப்பணிச்சவர் யாரு? பலி மகாராஜா. ஸோ இது மாதிரி எல்லாம் வந்து இந்த விதத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். அதாவது சிம்பிளா வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்மளால கடவுளை பார்க்க முடியும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா சுனந்தா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது சாட்டு கொஞ்சம் பாருங்க மாதாஜி. எஸ் அப்புறம் வந்து மாதாஜி. பார்த்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம் பண்ணது வந்து பலி மகாராஜா. ஸோ வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னா இந்த 9 வித பக்தியில் வந்து இந்த டாப் மோஸ்ட் சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேட்கறது, கேட்டல். கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கே இருக்காங்க காமிப்பான்னு அப்படின்னு கேட்பாங்க. பட் கேட்கறதுக்கே நம்மளால கேட்டாலும் காமிச்சாலும் பார்க்க முடியாது. அர்ஜுனனுக்கே என்ன பண்ணார் கடவுள்? இந்த புலன்கள்லாம் வந்து குறை உள்ளது, அதனால தெய்வீகமான கண்களை கொடுத்தார் இல்லையா அர்ஜுனனுக்கு. அது மாதிரி நமக்கு என்ன பண்ணணும், நம்ம புலன்கள் குறைபாடுனது நம்மளால அவர் வந்து நின்னா கூட பார்க்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் ஒருத்தன் வந்து கடவுளை வந்து எப்படி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா காதால பார்க்கணும். அப்புறமா தான் அவனுக்கு வந்து ஞானம் வந்து மனசாலையும் நேருக்கு நேரையும் பார்க்கக்கூடிய தகுதியை வந்து அவன் வளர்த்துக்கிறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே அதனால கிருஷ்ணா. பக்தி பண்றது வந்து சிறந்தது. ஹரே கிருஷ்ணா. எஸ் சனிதா பிரபுஜி. மாதாஜி இது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆமா, मय्येव मन आदत्स्व मयि बुद्धिं निवेशय निवेशिष्यसि मय्येव अध கேசவ பிரபு उत्सवं உங்களுக்கு அனுப்பியிருக்க நம்பர்ஸ் नमस्कृत्य கொஞ்சம் பார்த்து கால் பண்ணுங்க. हरे कृष्ण माताजी। ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாரு? மையேவ மன ஆதத்ஸ்வ மயி புத்திம் நிவேஷயக, முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. அப்படி இருந்தா என்ன ஆகுது? நீ உனக்கு நிவிசிஷ்யசி மையேவ அத ஊர்த்துவம் ந சம்சயக, இவ்வாறு நீ எப்போதும் என்னில் வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. ஸோ என்ன சொல்றாரு? உன்னுடைய மனசை எல்லாத்தையும் யார் மேல தெளித்துன்னு சொல்றாரு? என் மேல வையேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ அப்படி சரிப்பா நான் வச்ச எனக்கு என்னப்பா லாபம் அப்படின்னு கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கிடைக்குது அவருக்கு பலனு? எப்பொழுதும் எண்ணில் நீ வாழ்வாய். அதுல வந்து நம்ம அவருக்கு நமக்குன்னா ஒருத்தவங்க வந்து நம்ம பசங்கள்லாம் நம்ம கூட எங்கேயாவது ஊருக்கு போனா சந்தோஷமா நிம்மதியா வருவாங்க. அதே தனியா போனா அவங்களுக்கு என்ன இருக்கும்? பயம் இருக்கும் இல்லையா? So அது மாதிரி நம்ம கடவுளோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன இருக்கு? தைரியம் இருக்கு. அஹ் அதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ நீ என் கூட இருக்கிறது, அவர் கூட இருக்கிறது வந்து நித்தியமான ஆனந்தம். இப்போ நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்தியை வந்து என்ன சொல்றாங்கன்னா அனன்ய பக்தின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, மையேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிக்கோங்க. யார் அது? ஸோ இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா விரஜவாசிகள் பிருந்தாவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் இருக்காரு, கிருஷ்ணரோட வந்து விரஜவாசிகள் இருக்காங்க. ஓகேங்களா? மியூட் பண்ணிட்டு பேசுங்க மாதாஜி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விரஜவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட இருக்காங்க. நடுவில் வந்து ஒரு நீங்கள் இப்போ இமேஜின் பண்ணிக்கணும், ஒரு தாமரை மலர் இருக்கு. அந்த தாமரை மலர்ல நடுவில் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, வேர்ல்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதுக்கு நடுவில் நடு வந்து தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சென்டராக உட்காந்துட்டு இருக்காரு. அதில் சுற்றி பல இதழ்கள் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து கோபர்கள், விரஜவாசிகள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு மேய்க்கிறதுக்கு போவாங்க. அப்புறம் ஒன்றா உட்காந்துட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, லஞ்சை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கிடைக்குது, அங்கே வந்து நித்தியமான ஆனந்தம் கிடைக்குது அவங்களுக்கு இல்லையா, நித்தியமான ஆனந்தம் கிடைக்குது. ஓகே, அப்போ வந்து இது ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா, கடவுளை வந்து நேருக்கு நேராக பார்க்குறாங்க இல்லையா. ஆ இந்த பக்தி கடவுளுக்கு பண்ணக்கூடிய முழுமையான பக்தி, நம்மளுடைய முழுமையான அறிவை வச்சு மனசை வச்சு பண்ணக்கூடிய பக்தியை வந்து தான் அனன்ய பக்தி. ஸோ நம்ம இப்போ வந்து படிகளை பார்க்க போகிறோம்னு சொன்னோம் இல்லைங்களா, பக்தியின் ஏணிப்படிகள். ஓகே, ஃபஸ்ட்டு அவருக்கு சேவை செய்யுது அனன்ய பக்தி. சரிப்பா, என்னால் அதை முடியலன்னா என்ன பண்ண முடியல நெக்ஸ்ட்டு. ஓகே, ஸோ உயர்ந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து அவருக்கு கையில் வைக்கிறது. என்னால் அதெல்லாம் முடியலன்னு அப்படின்னு, சரிப்பா வேதங்களில் கொடுத்துருக்க சட்ட திட்டங்களை வந்து நான் பின்பற்றலாம். சரி, என்னால் அதை கூட பண்ண முடியலன்னு கிருஷ்ணருக்கோசம் சேவை செய்யலாம். அதாவது பூ வாங்கிட்டு வர்றது, கோயிலுக்கு வந்து அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறது, இல்லைன்னா கோயிலை சுத்தம் படுத்துது, அதெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கோசம் செயல்கள். சரிப்பா, என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது பண்ண, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா, அந்த செயல்களுடைய பலனை வந்து அவருக்கு தியாகம் பண்ணலாம். எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா, நான் ரொம்ப பிஸிப்பான் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சம்பாதிக்கிறதுல வந்து ஒரு பங்கு அவருக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா, ஒரு பங்கு கொடுத்தா அது வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆகும். நம்ம ஃபோர்ட் கம்பெனி இருக்காரு இல்லையா, அவர் ஓனரு, அவர் வந்து மாயாப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெட் குவார்ட்டர்ஸ், இஸ்கானோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மாயாப்பூரில் இருக்குது. பிரம்மாண்டமான வேதிக் பிளானிட்டோரியம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, இந்த இதில் வந்து 17 பிளானிட்டரி சிஸ்டம் இருக்கு. அதாவது அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம் அண்ட் லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் சொல்லிட்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எப்படி இருக்கும் நம்ம வேதங்களை படிக்கிறத வந்து அங்கே வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா, அதுக்கு வந்து அவர் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தார். அது மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து கடவுளுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்ம சேவை செய்யலாம். ஓகேங்களா, ஏன் டைம் இல்லாதவங்க, ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும், கடவுளோட ரிலேட் ஆகணும். அதுதான் வந்து படிகள். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா, ராமகிருஷ்ணன் பிரபு, இந்த நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லோகங்கள் படிங்க. இருக்காரு? இருக்கேன் மாதாஜி. நெக்ஸ்ட் 3 ஸ்லோகம் படிங்க, நீங்க அலர்ட்டா இருக்கணும். அத சித்தம் சமாதாதும் ந சக்னோசி மாயி சித்ரம் அப்யாஸ் யோகேன் ததோ மாப்ளு தனஞ்சிய. இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, படிக்கட்களை தான் வந்து இப்போ வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஓகே, செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவையாக. ஓகே, ஸோ உன்னால் வந்து எனக்கு வந்து பக்தி பண்ண முடியல அப்படின்னு நீ நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன பண்ண, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இதை பண்ணி நீ வந்து பலன் அடைன்னு சொல்றாரு. இப்போ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவுக்கு கருணையானவர் பாருங்க. ஏதாவது ஒரு விதத்துல நீ வந்து என்ன அடை, அப்போ அவரை அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன நன்மை ஆகும், பிறப்பு இறப்பு என்ற சக்கரத்திலிருந்து வெளியே வரும். அந்த நன்மையை வந்து நீ அடையணுன்றதுக்கோசம் அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் சொல்றார். ஓகேவா, ஸோ சரி, நான் வந்து சட்ட திட்டங்களை புரிஞ்சுக்கணுன்னா எனக்கு எப்படி தெரியும், அதுக்கு வந்து ஒரு ஆன்மீக குருவை போய் அடையணும். ஒரு நல்ல ஒரு ஆன்மீக குருவை போயிட்டு தெரிஞ்சுக்கணும், மீட் பண்ணணும். ஓகேவா, ஸோ அவரை மீட் பண்ணோடனே அவருடைய வழிகாட்டுதல் படி. ஓகே, இப்போ நமக்கு எல்லாருக்கும் நம்ம மங்களூர் மூலயமா நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாம நிஷதாஸ் பிரபு மூலயமா வந்து இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு
இல்லையா? ஸோ அவரை வந்து நம்ம குருவா எடுத்துட்டு அவருடைய வழிகாட்டுதல் படி நம்ம வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து அடைய முடியும். ஓகே, அவர் வந்து என்ன சொல்ல போறாரு? தனியா எதுவும் சொல்ல போறது இல்லை. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அந்த நெறிமுறைகளை சொல்லியிருக்காங்க. சரி, வேதங்கள் என்னப்பா சொல்லியிருக்கு? இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் பாருங்க. அதிகாலையில எழுங்க, கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்யுங்க. இல்லையா, நம்ம வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நாமஸ்மரணம், ஜபம், ஸ்லோகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, அப்புறம் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை வந்து ஜபிக்கணும். விக்கிரகனுக்கு தேவையான மலர்களை அர்ப்பணிக்கணும். அதுக்கு தேவையான உணவை சமைக்கணும். நான் நாக்கு சுவைக்கோசம் சமைக்கிறேன்றதை விட்டுட்டு இதை கிருஷ்ணருக்கோசம் நான் சமைக்கிறேன், அவருக்கு வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் வெள்ளை பூண்டு இல்லாத உணவாகவும் அவருக்கு சமைச்சு அர்ப்பணிக்கலாம். அர்ப்பணிச்சுட்டு எல்லாரும் நம்ம எடுத்துக்கிட்டு அது பிரசாதம். ஓகேங்களா? ஸோ பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அளவுக்கு மகிமையானது. ஏன்னா கிருஷ்ணர் வந்து அதை பார்க்குறார். கண்டு அருளுதல். ஓகே, அதனால வந்து சாப்பிட்றதுனால நம்ம வந்து பாவங்கள் போகும். வெறுமனே ஒருத்தன் வந்து நீ எதுவும் பண்ணாத, வெறும் கடவுளுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு கூட கடவுளுடைய லோகத்துக்கு போயிருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பட் அதை ஃபாலோ பண்ணணும். அது சாப்பிடும்போது வேற எந்த விஷயத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. யாரோ பக்தர்கள் அல்லாத ஒருத்தர் சமைச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த நியமங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நமக்கு என்ன தகுதி வேணும்? இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பயிற்சி செய்யணுன்ற ஒரு மனபாவனை வரும். ஸோ இதனால என்ன பலன்? இறைவனுடைய அன்பு கிடைக்கும் நமக்குன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ அதுதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, கலிகாலேன நாம ரூபே கிருஷ்ணே அவதாரா நாம ஹைதே ஹயா சர்வ ஜெகத் நிஸ்ஸரா. இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய திருநாமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவதாரமாகவே இருக்குது. கிருஷ்ணருடைய அவதாரம் என்ன வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம ரூபத்தில் இருக்கு இல்லையா? இந்த திருநாமத்தை ஒருத்தன் வந்து உச்சரிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உச்சரிக்கும் போது நம்ம நாக்கு வந்து அசையுது. அப்போ என்ன ஆகுது? நம்ம கடவுள்கிட்ட வந்து நேரடியாக வந்து உறவு வச்சிருக்கிறோம். அப்படி உறவு வச்சிருக்கோன்றது எவன் புரிஞ்சிட்டு பண்றானோ கண்டிப்பாக அவனுக்கு என்ன கிடைக்கும்? விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி பார்த்தோம். இப்போ வந்து சாதனா பக்தி, அதாவது என்னது? ஒழுக்க நெறிகளை பின்பற்றுதான் வந்து சாதன பக்தி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க பிரபு. ராமகிருஷ்ணன் பிரபு. अभ्यासे अभ्यासे व्यायामार्तो असि मत्कर्म प्रमो भव तदर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धम् अवाप्स्यसि. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி பார்த்தோம். அப்புறம் வந்து என்ன பக்தி பார்த்தோம்? சாதனா பக்தி. அனன்ய பக்தி, சாதனா பக்தி. இப்போ வந்து எதை பற்றி சொல்கிறாரு? நிஷ்காம கர்மயோகம். அந்த பிக்சரில் என்ன பண்ணுறாங்க? ஒருத்தர் வந்து கோயிலோடைய தூணை வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்கார் இல்லையா? ஸோ உன்னால் வந்து பாரு பக்தி பண்ண முடியல, சரி என்னுடைய விதிகளை வந்து பின்பற்ற முடியல, எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாக. எனக்கோசம் மாத்திரம் செயல் செய். ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய். ஓகேவா? எனக்காக நீ வேலை செய்யும் போது என்ன ஆகுது? உனக்குள்ள ஒரு பக்குவம் வருது. அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கடவுளுக்கு மாத்திரம் வந்து திருப்தி பண்றதுக்கு வந்து செய்யற செயல் வந்து என்ன? நிஷ்காம கர்ம யோகான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போன்னா வந்து இந்த போன இதில் வந்து ரூல்ஸ் ரெகுலேஷன் பார்த்தோம். அதெல்லாம் என்னால் பண்ண முடியுமா? ஈஸியான்னு கேள்வி வரும். கண்டிப்பாக முடியும். ஓகேங்களா? நம்மளால் என்ன கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும். ஈஸி பலன் கொடுக்கக்கூடியதுன்னு போது அப்போ அதெல்லாம் வேற என்ன வேணும் இல்லையா? அது நேர்மையான விஷயம் கூட. நெக்ஸ்ட் படிங்க பிரபு. இது முடிச்சிட்டுங்களா? ஓகே. यत्रोसि यत् यसि यजुहोरि ददाति यत् यत् तपस्यसि कौन्तेय तत् कुर्व मत् अर्पणम्. ஹரே கிருஷ்ணா. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குந்தியின் மகனே, நீ எதெல்லாம் செய்யறியோ அது எனக்கோசம் செய்யு. ஓகேவா? அதனால என்ன ஆகுது? எந்த ஒரு செயலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியம் இருக்கு, நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்றோம்? பஸ் ஸ்டாண்ட்ல போறோம், பஸ் ஏறி வேற ஊருக்கு போயிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் ஒருத்தவங்க வந்து பசிக்குது, காசு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஒருத்தர் காசு கொடுக்குறாங்க. அந்த காசு வந்து அவன் எப்படி உபயோகப்படுத்துறான்றதை நமக்கு தெரியாது
இன்கேஸ் அவன் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டான்னா பரவாயில்ல, ஓகே. அதை விட்டுட்டு குடி பழக்கத்துக்கு அதை தான் யூஸ் பண்ணி அந்த குடி போதைனால வந்து தவறான விஷயங்கள் செஞ்சான்னு வச்சுக்கோங்க, அவன் செய்யக்கூடிய பாவங்கள் யாரை வந்து செய்யும்? யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து சேரும். அதனால நமக்கு என்ன தெரியாது, கிளாரிட்டி இருக்காது. எதை பண்ண கரெக்டு, எதை பண்ண தப்புன்ற கிளாரிட்டி இருக்காது. அதனால நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அதை கிருஷ்ணருக்கு வந்து அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்றார். எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, எந்த தவங்க எல்லாம் நீ செய்கின்றாயோ எல்லாத்தையும் என்ன பண்ணு, அர்ப்பணைன்னு சொல்றாரு. அதனால் நம்ம ஆரம்ப காலத்துல நம்ம படிச்சோம். கர்மால வந்து பாத்தீங்கன்னா 3 விதங்கள் இருக்கு. வேதங்கள்ல சொல்லி இருக்கப்படி நம்ம என்ன பண்ணணும்? விகர்மா பண்ணக்கூடாது, அகர்மாவை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அகர்மாவை பண்ணுன்னு சொல்லிட்டு இங்க வந்து இன்சிஸ்ட் பண்றேன். ஓகேங்களா? ஓகே. ஸோ ஒரு இன்ஃபர்மேஷன் பிரபு மாதாஜிஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் வந்து இருக்கு இல்லையா, நம்ம டெம்பிளில் வந்து சில பூஜைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டா இது இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பப்பட்டா இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதெல்லாம் நம்ம டெம்பிளில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நாளைக்கெல்லாம் வந்து இந்த டெம்பிளில் ஒரு அசோசியேட்டாக இருக்கணும், ஒரு மெம்பர்ஸாக இருக்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல சேவைகள் இருக்குது. புஷ்ப அலங்கார, ராஜபோக சேவை, அப்புறம் சொல்லிட்டு நிறைய சேவைகள் இருக்கு. இது ஏதாவது ஒரு சேவைகள் உங்களுக்கு விருப்பப்பட்ட கரெக்டான ஒரு லிங்க்கை வந்து மாதாஜி அனுப்புவாங்க. அந்த மூலயமா நீங்கள் வந்து சேவை பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிளில் வந்து யாத்ராஸ் எல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எப்பவுமே வந்து கடவுள் இருக்கக்கூடிய இடத்த வந்து தாமன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? தாம் வந்து பார்த்தீங்கன்னா அவராக சுயமாக வந்து இருக்கக்கூடிய இடம். அதாவது மாயாப்பூர், விருந்தாவன், அயோத்தியா, அது மாதிரி யாத்திரைக்கெல்லாம் போவாங்க. அந்த குரூப்லேயே இருங்க, குரூப்பை விட்டு போகாதீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அது மூலயமா உங்களுக்கு எப்போ உங்களுடைய சூழ்நிலைக்கு முடியுமோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த யாத்திராக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு போயிட்டு வரலாம். பக்தர்களுடைய சங்கம் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், நம்ம என்ன டொனேட் பண்ணாலும் நமக்கு டேக்ஸ் எக்ஸப்ஷன் ரிசிப்ட் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா லைஃப் மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அது ஒரு செர்டன் அமௌண்ட், அது நீங்கள் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட பண்ணிக்கலாம். அது என்னப்பா அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து டெம்பிள்லேருந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக வரும். என்ன வரும் பார்த்தீங்கன்னா, பாகவதம் செட்டு ஃபுல்லாக வரும். அப்புறம் செர்டன் புக்ஸை கொடுக்குறாரு நம்ம பிரபு. அதுக்கு அடுத்தது வந்து ஹரே கிருஷ்ணா, அந்த ஒரு கார்டு ஐடி கார்டு மாதிரி நமக்கு வரும். அதை வச்சுட்டு நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணலாம், டெம்பிளில் ஸ்டே பண்ணலாம். இப்போ நாங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கோம். நாங்கள் இப்போ பெங்களூர் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கெங்கேயோ போய் ஸ்டே பண்ண மாட்டோம். ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு டெம்பிளில் உள்ளே வந்து நமக்கு நல்ல ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணுவோம். அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மினிமல் சார்ஜ் தான் பண்ணுவாங்க. ரொம்ப மினிமல் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த கார்டு ஹோல்டர்ஸ்க்கு பிரசாதமும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த 4 மணிக்கு 4:30 மணிக்கு நடக்கக்கூடிய மங்களாரத்தியெல்லாம் நம்ம நேராக பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அந்த டெம்பிள் ப்ரிமிசஸ்லேயே இருந்துச்சுன்னா நம்ம போகிறதெல்லாம் வந்து ஈஸியாக இருக்கும். யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, எப்படி இப்போ வந்து நம்மளுடைய டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்குது, உங்களால் விருப்பப்பட்டு அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். கோஷாலை, பிரம்மச்சாரி ஆசிரமங்கள்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ணன் பிரபு இதை படிங்க. சத்யா மாதாஜி படிங்க பிரபு. அதைத்தத் அப்யஸ்யதே அஷி கர்துமத் யோகம் ஆஸ்ரித சர்வகர்ம பல தியாகம் ததா குரு யதாத்மவான். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். என்னால் இதெல்லாம் முடியாதுப்பா. ஓகே, என்னது, அனன்ய பக்தி பண்ண முடியாது, சாதனா பக்தி பண்ண முடியாது, நிஷ்காம கர்ம யோகத்தை பண்ண முடியாது, சரி இதெல்லாம் பண்ண முடியாது. கடைசியாக இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்குறாரு, சகாம கர்மத்தையாவது பண்ணு, நீ செய்யக்கூடிய செயலுடைய பலன்களையாவது அட்லீஸ்ட் எனக்கோசம் திறந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு சகாம கர்மத்தை பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, இதையும் என்னால் பண்ண முடியாதுன்னு அவருக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். தியானம் ஞானம். ஓகே, படிங்க பிரபு. சத்யா மாதாஜி படிக்கிறீங்களா? பாலமுருகன் பிரபு படிங்க. எஸ் மாதாஜி.
श्रेयो हि ज्ञानम् अभ्यासाच् ज्ञानात् विशिष्यते तत्ज्ञानात् कर्म बल तत्यः சாந்திர் அனந்தராம். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை படிச்சிருங்க பிரபு. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்றாரு, இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடால் என்ன பண்ணணும், ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கோ. அது கூட முடியலப்பான்னா என்ன பண்றாரு, தியானம் செய். அதுதான் அந்த பிக்சர்ல சொல்றாங்க பாருங்க. ஞானம் விளக்கணும்னு என்ன பண்ணணும், நம்ம வேதங்களை படிக்கணும். சரி, அது என்னால முடியாது அப்படின்னு சொன்னா நீ தியானமாவது பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலனை தியாகம் செய்தல் சிறந்தது. ஓகேவா? இத்தகைய தியாகத்தினால் என்ன ஆகுது, நமக்கு மனசு வந்து அமைதியா ஆகுது இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் என்ன தேவை, மன அமைதி தான் தேவை இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா, கடைசியா இருக்கிற பிக்சர்ல ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா பழ வியாபாரி. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்டமாற்று முறை நடந்துட்டு இருந்துச்சு. ஓகே, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது நான் இப்போ வந்து நெற்பயிர் விலை அறுவடை செஞ்சேன்னா, எங்கள் பக்கத்தில் இருக்கவங்க வந்து கோதுமை வந்து அறுவடை செஞ்சாங்கன்னா, நாங்கள் வந்து நெற்கதிர்களை கொடுத்துட்டு அவங்க கையில் கோதுமை வாங்கிப்போம். அதுதான் வந்து பண்டமாற்று முறை. ஓகே, அதுதான் நீங்கள் பார்க்கலாம் அந்த பிக்சரில். விருந்தாவனத்தில் நந்த மகாராஜா பழம் வாங்குறதுக்கோசம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நெற்கதிர்களை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு பழங்களை வாங்கிக்கிறார். இதை பார்த்த குட்டி கிருஷ்ணன் எப்பவுமே பசங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க என்ன செய்கிறாங்களோ அதை பின்பற்றுவாங்க இல்லையா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குட்டி கைகளில் நெற்கதிர்களை எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறாரு. தெரு வெறியும் அவங்க காம்பவுண்ட் பெருசு. போகிறக்குள்ளே என்ன ஆகுது, சின்ன கையில் இருக்கிறது எல்லாம் வந்து கீழே விழுந்துது. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு 4-5 நெற்கு மணிகள் தான் இருக்குது. ஸோ அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய அழகான உருவத்தை பார்த்துட்டு சந்தோஷமாக சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வாங்கிட்டு அவன் கையில் எவ்வளோ அளவுக்கு பழம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ அளவுக்கு பழத்தை கொடுக்குறாங்க. ஓகே, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தான் நடந்துச்சு. இப்போ அந்த கூடையை பாருங்க, அந்த கூடையை ஃபுல்லாக என்ன இருக்குது, மணிகள், வைடூரியங்கள், ரத்தினங்கள், உயர்ந்த தங்கங்கள் எல்லாமே அங்கே இருக்கு. ஓகேவா? இதுதான் ஒருத்தவங்க வந்து கடவுள்கிட்ட வந்து நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்சேஞ்ச் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எவ்வளோ அளவுக்கு நம்மக்கிட்ட கருணையாக நமக்கு கொடுக்குறார் இல்லையா? அதனால அவருக்கு கொடுக்கலாமா வேண்டாமா? மலமுருகன் பிரபு கண்டினியூ பண்ணுங்க. Yes, மாதாஜி. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்ப துன்பங்களில் சம நிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அதாவது என்ன சொல்றாரு, அத்வேஷ்ட சர்வபூதானா மைத்திர கருண ஏவச்ச நிர்மமோ நிர்அகங்கார சமதுக்க சுக சமிஷி. அதாவது என்ன சொல்றாரு, யாருக்கிட்டையும் வந்து பொறாமை இல்லாம எல்லா உயிரினங்கள்கிட்ட வந்து அன்பாவா இருந்துட்டு எல்லாத்துக்கும் நான் தான்ப்பா ஓனர்ன்னு நினைக்காம எந்த ஒரு அகங்காரத்துல இருந்து விடுபட்டு எல்லா அகங்காரம் இல்லாம இன்ப துன்பங்கள் வந்து சமமா பார்த்துட்டு சகிப்புத்தன்மையோட எல்லா விஷயத்துல இருக்கிற போதும் என்ற மனமே பொன் செய்ய மனம் இல்லையா? நம்ம இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லையா? சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையர்ப்பித மனோ புத்திர் யோமத் பக்த சமே பிரியக. இப்படியாப்பட்ட வந்து எனக்கு வந்து ரொம்ப பிரியமானவன், மிகவும் பிரியமானவன். ஓகேவா? எல்லாத்தையும் திறந்துட்டு என்ன பண்ணணும், சததம் யோகி ஆத்மா திருட நிச்சய
என் மேல வந்து புத்தியை நிலைநிறுத்தி பக்தியே பண்ணுறவன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கறது வந்து சுதாமா, குசேலர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அவர் வறுமையின் காரணமாக மதுராவுக்கு போவார். ஓகே, அவர் வந்து அரண்மனையில் வாழ்ந்துட்டு துவாரகாவுக்கு போறார். சாரி, துவாரகாவுடைய தேசனாக இருக்காரு கிருஷ்ணர். சரி, அவர்கிட்ட ஏதாவது வாங்கிட்டு வாப்பான்னு அவங்க மனைவி சொல்றாங்க. ஓகே, பசங்கள்லாம் வந்து பட்னியா கிடக்குறாங்க, நீ போப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அவரும் போறார். போனா அவர் வந்து எதுவும் அவல் தான் எடுத்துட்டு போவார். இருந்தாலும் அவர் வந்து பாருங்க கிருஷ்ணர் அவருக்கு வந்து பாத சேவனம் பண்றார் இல்லையா? ஸோ அந்த அந்த பண்பை நம்ம கத்துக்கணும். விருந்தோம்பல்ன்ற பண்பை வந்து நம்ம கத்துக்கணும். ஓகே, ஒரு யார் வந்தாலும் சரி அவருக்கு உட்காரத்துக்கு இடம் கொடுத்து தண்ணி கொடுத்து நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அவருக்கு கொடுத்து இனிமையான கனிவா 2 வார்த்தைகளை பேசணும். ஓகேங்களா? கடவுள் இதெல்லாம் பண்ணாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீடு திரும்பும்போது கூரையா இருந்த வீடு வந்து மாளிகையா போயிடு. அவங்க மனைவிகள் குழந்தைகள் பட்டு ஆடைகள் அணிஞ்சிட்டு நகைகளோடு சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா இவர் வந்து எதையுமே கேட்கல. அவர்கிட்ட இருந்து பக்கத்து வீட்ல இருந்து வாங்கிட்டு போன கொஞ்சம் அவ்வளவுதான் எடுத்துட்டு போனார். அதை கூட என்ன கடவுள் என்ன சொல்றாருன்னா, சுதாமா வந்து தன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு வந்து ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தான். பட் நான் அவனுக்கு வந்து எதுவுமே பண்ணல, நான் பண்ணது அற்பம்னு அப்படின்னு நினைக்கிறேன். அவனுக்கு சக்திக்கு அப்பாற்பட்டதை கொடுத்தாரு. நான் வித்தின் வித்தின் மை கெப்பாசிட்டியில் கொஞ்சம் தான் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடவுளுடைய எண்ணம் பக்தர்களுக்கோசம் என்னன்னாலும் செய்வாங்க. ஓகேங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. யஷ்மான் மாதாஜி, அது மறைஞ்சிருக்கு மாதாஜி. ம். யஸ்மாத் நோத் விஜதே லோகா லோகான் நோத் விஜத சய ஹர்ஷமர்ஷ பயோத் பயோத்வேகயர் முக்தோய ஷஷ மே பிரியா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, யார்? யார் மறுபடியும் வந்து எனக்கு பிரியமானவர்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். எந்த நிலை வந்தாலும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், இது எல்லாமே கடவுளுடைய கருணைன்னு நினைச்சிட்டு யார் ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கானோ அவன் வந்து சமமானவன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா, அப்பா நான் இவ்வளோ நாம ஜெபம் பண்றேன், கோயிலுக்கு போறேன், இது கடவுளுக்கு கண்ணு இல்லையா, எனக்கு கஷ்டம் கொடுத்துட்டாருன்னு அப்படிலாம் புலம்புவாங்க நிறைய பேர் இல்லையா? பட் அந்த கஷ்டத்தையும் வந்து நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்துறதுக்கோசம் கொடுத்துருக்காருன்ற சுபாவம் நமக்கு வரணும். அப்ப இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமானவர்களா ஆகிறோம். ஓகேங்களா? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அனபேக்ஷ சுஷ்தஷ உதாசீன கத வயத சர்வாம் ஸ்வம் பரிதியாகி யோமத் பக்த ஷமே பிரிய. ஸோ மறுபடியும் யார் வந்து எனக்கு பிரியமானவர், இது 3வது ஸ்லோகத்தில் சொல்றாரு. எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளில் இருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ அத்தகவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓகேவா? ஸோ என்ன என்ன இருக்கக்கூடாது, நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்ல பாருங்க. கவலை இருக்கக்கூடாது, வலி இருக்கக்கூடாது, ஏதாவது நான் இதை அடையணும் அதை அடையணும்னு சொல்லிட்டு பலன் நோக்குக்கோசம் எந்த செயல்களும் செய்யாம சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், யாரை சார்ந்து வாழணும் அப்படின்னா கிருஷ்ணரை சார்ந்து வாழணும். தூய்மையான நிபுணனாக இருக்கணும். தூய்மை நம்ம கிட்ட இருக்கணும். தூய்மைன்னு பார்த்தீங்கன்னா அக தூய்மை இருக்கு, புற தூய்மை இருக்கு. அக தூய்மை என்னப்பா இதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஜெபம் பண்ணி நம்ம இருதயத்துல இருக்கக்கூடிய அனர்த்தங்களை எடுக்கிறது தான் வந்து அக தூய்மை. புற தூய்மைன்றது என்ன, நம்ம வந்து பல் வளர்க்குறது குளிக்கிறது தான் வந்து புற தூய்மை. ஓகேவா? தூய்மையான இருதயத்தோட வந்து அவரை வந்து நம்ம வழிபடணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிங்க. சத்யா மாதாஜி, உங்களால் படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. யார் படிக்க? யோனோ கிருஷ்ணதி ந ரித்தேஷ்டி ந சசதி ந கங்ஷதி சுபாசு பரித்யாகி பக்திமான் ஏஷம பிரிய. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஓகேவா? ஸோ அந்த பக்திமான் யார் இங்க உதாரணம் காமிக்கிறாங்க?
பிரகலாதன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அவங்க அப்பா வந்து என்ன பண்ணாலும் அவர் என்ன பண்ணுறாரு, கஷ்டமே படவில்லை, புலம்பவும் இல்லை இல்லையா. என்ன பண்ணாரு, அமைதியாக சமாதானமாக இருந்துட்டு நித்தியம் சதா காலமும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, கடவுளை வந்து ஸ்மரணம் பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்கோசம் அவருக்கோசம் தான் அந்த ஒரு குட்டி பையனுக்கோசம் என்ன அவருடைய பக்தியை மெச்சி கடவுள் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார். அப்புறம் வந்து வித்தியாசம் பண்ணக்கூடாது, இது மங்களம் அமங்கலம் சொல்லிட்டு இல்லையா. சில பேர் வந்து நினைப்பாங்க தரித்திர நாராயணன், நாராயணனுக்கே தரித்திரன்னா அது வந்து தப்பா புரிஞ்சுக்கிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கடவுள் நாராயணன் வந்து பணக்காரன் வீட்லயும் இருப்பாங்க, தரித்திரனான ஏழையானவன் வீட்டில் கூட நாராயணன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா. ஸோ இந்த மனம் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் இல்லையா. நம்ம வாழ்க்கையில் டெய்லி இப்படி தான் இந்த சந்தோஷம் துன்பம் புலம்பலுக்கு இல்லை மத்தியில் தான் நம்ம வண்டி ஓடிட்டே இருக்கோம். ஆமாவா இல்லையா. ஓகே. ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏது ஏது தர்மாயுதம் படிங்க படிங்க. ஏது தர்மாவிதம் இதம் யதோக்தம் பர்புஷாசதே ஷத்தாதன மத் பரமா பக்தாதே அதிவ மே பிரியா. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். இவ்வளோ நேரம் என்ன பார்த்தோம், மிகவும் பிரியமானவர்கள்னு பார்த்தோம். இப்போ வந்து என்ன சொல்றாரு பாருங்க, மிக மிக பிரியமானவர்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. யாரைய, இந்த பக்தி என்ற அழிவற்ற பாதை யாரெல்லாம் பின்பற்றாங்களோ, நம்மளுடைய பரம இலக்காக கடவுளை வச்சுட்டு அவர் மேல நம்பிக்கை வச்சு தன் பக்தி செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க தான் எனக்கு வந்து பிரியமானவர்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை இருக்கு. அது என்னன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். பில்வமங்கல தாக்குரான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பிராமின். ஓகேவா. அவர் வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பிராமணன் குலத்துல பிறந்தாரு. பட் செய்யத்தகாத செயல்கள் எல்லாம் செஞ்சாரு. வேசியோட சகவாசம் எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆகுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதோட இது வந்து ஒரு ஃபேஸ். அது முன் ஜென்மத்தில் அவர் என்னவா இருந்தாருன்னு வச்சுக்கோங்கன்னா, ஒரு பக்தராக இருந்தார். பாவா ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பக்தி நிலை, அதாவது ஃபைனல் ஸ்டேஜ் வந்து கிருஷ்ண பிரேமி. அந்தக்கு முன்ன ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாபா ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் இருந்துட்டு பாகவதம் படிச்சுட்டு எல்லா பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் விநியோகிட்டு பண்ணிட்டு இருந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இந்த பக்தி பண்ணுறதுக்கு வந்து தேவையான பொருள் வசதி இல்லை. அதனால ஒரு பனை எரியுது பார்க்குறாரு. அந்த பனை யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இளவரசி. ஓகே. ஸோ இந்த இளவரசி என்ன இவ்வளோ நகையோட அவங்களுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே வந்து இறந்துடுறாங்க. அதனால அரசன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களுடைய ஆடை அணிகலன்கள் வைரம் எல்லாத்தையும் வந்து தங்க நகைகள் எல்லாத்தையும் அவங்களுக்கு போட்டு அப்படியே அந்த பணத்தை எரியிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பணத்துக்கு போயிட்டு எதுக்கு இந்த நகைகள் சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அணைச்சிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு நான் கிருஷ்ண சேவைக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ வந்து அந்த வாய்ஸ் அந்த இளவரசி வந்து சொல்றாங்க, நீ இதை எடுக்காத, உனக்கு என்ன வேணும், காசு தானே வேணும், நீ என்னுடைய அரண்மனைக்கு போ, என்னுடைய கட்டில் கீழே ஒரு பாக்ஸ் இருக்கு, அந்த புதையலை நீ எடுத்துக்கோ, உன் சேவைக்கு ஈடுபடுத்துன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி, இவரு என்ன பண்றாரு, அவங்க அப்பா கையில போறாரு, அரசன் கையில இது மாதிரி சொல்றாரு. அவரும் சந்தோஷமா அந்த பாக்ஸை எடுத்து கொடுக்குறாரு. இவரு வந்து அதை வந்து யூஸ் பண்றாரு பக்திக்கு. அதாவது பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்கு, கோயில் கட்டுறது, அது மாதிரி நிறைய விஷயத்துக்கோசம் பக்திக்கோசம் தான் யூஸ் பண்றாரு. ஒரு ஸ்டேஜ்ல இதுவும் காலி ஆயிடுது. அப்பயும் அவருக்கு வந்து காசு தேவைன்ற ஒரு நிலைமை வருது. அப்போ வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுடுகாட்டுக்கு போறாரு. அங்க இருக்கக்கூடிய வைரங்கள் எல்லாம் எடுக்கிறார். அப்போ மறுபடியும் அந்த அம்மா வந்து சாபம் கொடுக்குறாங்க. ஓகே, நான் எடுக்காதன்னு சொல்றேன், நீ வந்து எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குறாங்க. அதனால அடுத்த ஜென்மத்துல பிராமணனா பிறந்தா கூட அவர் என்ன பண்றாரு, ஒரு கீழ்த்தரமான செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. பேசியோட சகவாசம் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகே. ஸோ அந்த வேசியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி. ஓகேங்களா.
சிந்தாமணி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு நாள் வந்து இவர் அப்பா இறந்துடுறாரு. இவர் வந்து ஈம கடமை எல்லாம் பண்ணிட்டு அவசர அவசரமா இவங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு வரார். வெளியே கிளம்புறாரு. ஜோன்னு மழை. இவங்க ஊர்ல இருந்து இவங்க ஊருக்கு வரணும்னா நதியை கடந்து வரணும். படகோட்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் வந்து பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை, நான் போய் ஆகணுன்ற ஒரு மோகத்தால் என்ன பண்றாரு, ஒரு பணத்தை பிடிச்சிட்டு கிராஸ் பண்றார். ஓகேங்களா? அந்த இருட்டு வேற, மழை ஓன் கொட்டுது. ஆற்றுல வர தண்ணி நிறைய போகுது. எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த பிணத்தை தான் பிடிச்சிட்டு போறோன்ற கூட தெரியாம கிராஸ் பண்ணி அந்த வந்துட்டார். வந்தா இந்த அம்மா டைம் அடிச்சு இன்னும் வரமாட்டாருன்னு சொல்லிட்டு கதவை பூட்டி வச்சிடுறாரு. இவர் என்ன பண்றாரு, அந்த வீட்டு மேலே ஏறி அந்த ஓட்டை பிரிச்சு அங்க வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே இறங்கினா நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா, கயிறுன்னு நினைச்சிட்டு ஒண்ணு விஷயத்த பிடிச்சிட்டு இறங்குறாரு. அது கயிறான்னு பார்த்தா அப்புறமா தான் தெரியுது பாம்பு. சிந்தாமணிக்கு பார்த்தா ஷாக்கு. என்னப்பா எப்படிப்பா வந்தேன்னு அப்படின்னு கேட்குறாரு. இது மாதிரிலாம் வந்து கிராஸ் பண்ணி வந்தேன், பணத்தை கிராஸ் பண்ணி வந்தேன், இங்கே கயிறுன்னு நினச்சி கிராஸ் இறங்கினேன், பார்த்தா அது பாம்பு. இவ்வளோ அளவுக்கு நீ கஷ்டப்பட்டு வர இல்லையா, இந்த ஒரு கஷ்டத்தை வந்து ஒரு நிமிஷம் நீ கிருஷ்ணர் மேலே பக்தி பண்ணக்கூடாதான்னு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ வந்து அவருக்கு ஒரு ஞானம் வருது. ஆமா தானேன்னு சொல்லிட்டு அப்ப இருந்து கிளம்பி போறாரு, பிருந்தாவனத்துக்கு போறாரு. ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சஸ், அந்த இளவரசி தான் வந்து இங்கே வேசியா வந்தாங்க. அந்த சிந்தாமணி அவங்க தான் இவரோட குருவா ஆகுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க போகிறாங்க, கிளம்பி போகிறாங்க பிருந்தாவனத்துக்கு. பழக்க தோஷம் இல்லையா, ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு, மனசு தடுமாறுது, மறுபடியும் வந்து நிலைக்கு வராரு, மறுபடியும் போகிறாரு, முன்னாடி போயிட்டே இருக்காரு. இன்னும் ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு, அவங்க பின்னாடியே போகிறாங்க. அவங்க மனைவி சொல்கிறாங்க, பாருங்க என் பின்னாடி ஒரு துறவி வந்துட்டு இருக்காருன்னு. அவர் வந்து கேட்குறாரு, என்னன்னு, உன்னோட மனைவி வேணும்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்பெல்லாம் துறவிகளுக்கு வந்து ரொம்ப வந்து மரியாதை. சரி உங்களோட விருப்பம்னா சரிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனைவிகளை சொல்றாங்க. அவங்க வந்து போறாங்க, மனைவி கிட்ட போறாங்க. அவருக்கு வந்து கஷ்டப்படுறாரு. நம்ம இப்படி இருக்கமேன்னு சொல்லிட்டு சரி அந்த பெண் வந்து நல்லா சிங்காரம் பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் அந்த பெண்மணி கிட்ட வந்து உங்களுடைய பின் கொடுங்கன்னு கேட்பாங்க. அவங்கள அந்த பின்னை கலட்டி கொடுப்பாங்க. பின்னை கலட்டி கொடுப்பாரு. அவர் தன்னுடைய கண்களை வந்து குத்திப்பார். இப்போ என்ன ஆனாரு, குருடனா ஆனார். இந்த கண்கள் இருக்கிறதுனால வந்து தானே மோகம் இருக்கு, ஆசை இருக்கு. அப்புறம் வந்து நடந்து போறார், பிருந்தாவனத்துக்கு போய் சேர்றாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பையன் வந்து, ஏன்னா அவர் கண்ணு தெரியாது இல்ல, அவருடைய தேவைகள் எல்லாம் கூட இருந்தே வந்து செஞ்சு சேவைகள்லாம் செய்கிறார். ஆனால் அவர் வந்து இந்த சின்ன பையன் தொடுறதே இல்லை. ஓகே. ஒரு ஸ்டேஜில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா புல்லாங்குழல் வாசிக்கிறார் கிருஷ்ணர். ஓகே. அந்த நாதம், இவர் வந்து கிருஷ்ண அமிர்தான்னு சொல்லிட்டு ஒரு புக்கை எழுதுவார். ஓகே. ஃபுல்லாக கிருஷ்ணரை லயிச்சு கிருஷ்ணர் மேலே புக் எழுதுவார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஒரு நாள் வந்து இந்த புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டோன்னே இவருக்கு வந்து பக்தி பரவச நிலைக்கு போறார். ஓகே. அப்புறமா வந்து அவர் கிருஷ்ணர் வந்து அவர் தொடுறாரு. அப்புறமா தான் தெரியுது, எனக்கு வந்து இத்தனை நாள் வந்து எல்லாம் செஞ்சது சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே, இந்த குட்டி பையனா வந்து கோபாலன்ற வடிவத்துல ஒரு வந்தாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி தான் குருவா இருந்து இவருக்கு வில்வமங்கல தாக்கூருக்கு வந்து குருவா இருந்தாங்க இல்லையா? ஸோ இவர் வந்து தவறு பண்ணாரு, வீழ்ச்சி அடைந்தாரு, மறுபடியும் அலர்ட் ஆகி பக்தியை பண்ணார். ஸோ பக்தி பண்ணி அவர் என்ன பண்ணாரு, கடவுளே வந்து இவருக்கு சேவை பண்ணார். ஸோ இதுல வந்து நம்ம இந்த அத்தியாயத்தோட முடிவுல வந்து உருவ வழிபாடை விட உருவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது, அருவ வழிபாடை விட. ஓகேங்களா? ஸோ பக்தி தொண்டில் வந்து பல நிலைகள் பார்த்தோம். ஓகே. அதில் எதை வேணும்னாலும் நம்ம அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து நம்ம அத்தியாயம் முடியுது. ஸோ உங்களுக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிவன். நாளைக்கு நம்ம 13வது அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.